Hi friends, welcome to Food Talks channel. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஓமம் டீ எப்படி பண்ணலாம்ங்கறது இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இந்த ஓமம் டீ வந்து நம்ம காலையில போட்டு குடிச்சுக்கலாம். நல்ல ஒரு சுறுசுறுப்பு கொடுக்கும். இந்த மாதிரி 1/4 கப் அளவுக்கு நம்ம குடிச்சாலே போதும். இதனால என்னென்ன யூஸ் அப்படினா இருமல், சளி இல்ல ஜீரண பிரச்சனை ஏதாவது இருந்தா கண்டிப்பா இது கியூர் பண்ணும். சோ இது எப்படி பண்ணலாம்ங்கறது இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை நீங்க புதுசா பார்க்கறீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்து அப்லோட் பண்ற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இந்த ஓமம் டீ கஷாயத்துக்கு என்னென்ன தேவைங்கறத பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான 4 வெத்தலை எடுத்துக்கோங்க. 4 கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு துளசி எடுத்துக்கலாம். இந்த டீ கஷாயத்துக்கு இன்னும் என்னென்ன தேவைங்கறத சொல்றேன். 4 பல் அளவு பூண்டு எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு ஓமம், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சுக்கு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் இல்லைனா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த டீ போடுறதுக்கு நாம் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிக்க விடணும். கொதித்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிறது எல்லாமே இதில் போட்டுக்கலாம். அது எல்லாமே சேர்ந்து வற்றி 1 டம்ளர் அளவுக்கு வரணும். இப்போ நான் இதில் 2 டம்ளரை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நாம் இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அட்லீஸ்ட் இந்த அளவுக்கு ஆச்சு பபிள்ஸ் வரணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம், மிளகு, சுக்கு, ஓமம், மல்லி இதெல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிக்க விடுங்க. பூண்டும் போட்டிருக்கு, நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த கற்பூரவள்ளி இலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு துளசி எடுத்து வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து 4 வெத்தலை எடுத்து வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா வத்துற அளவுக்கு கொதிக்கணும். இப்போ பாருங்கள், இதில் 3/4 பாத்திரம் அளவுக்கு தண்ணி இருக்குது. இது எல்லாமே போட்டு நம்ம கொதிக்க வச்சுருக்கோம். இது வந்து 1/4 பாத்திரம் அளவுக்கு தண்ணி வந்து வற்றி வரணும். அப்போ நாம் இறக்கி வச்சுக்கலாம். இந்த டீ கஷாயம் குடிக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு வந்து சளி, இருமல், ஜீரண பிரச்சனை அந்த மாதிரி எந்த தொந்தரவும் வராது. வீக்லி 2 கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வந்து 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நான் 3/4 பாத்திரம் போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்து கம்மியாகணும். இதை நல்லா வடிகட்டி நம்ம குடிச்சுக்கலாம். இது ஆரோக்கியமான டீ தான். இப்போது டீ கஷாயம் நல்லா வத்திருச்சு. இப்போ நாம் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் 2 டம்ளர் அளவு தண்ணி போட்டு கொதிக்க வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், நான் வடிகட்டியிருக்கேன். 1 டம்ளர் அளவுக்கு கஷாயம் வந்திருக்கும். அவ்வளோதாங்க. சிம்பிளான சூப்பரான ஆரோக்கியமான டீ நம்ம ரெடி பண்ணியாச்சு. மார்னிங் இந்த மாதிரி 1/4 கப் அளவுக்கு இந்த டீ குடித்தா போதும். ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டீக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தந்திருக்கேன். இந்த டீ ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல்.